Hi friends, welcome back to Suzy's Biology. So last session la Tipu Sultan oda passage explain panninde. So innikku nama video la task oda answers paakalam. So unit 1 speaking. So Tipu Sultan passage oda task answers paakalam. Keep watching. So passage 1 la Tipu Sultan the original rocket man of India appdin paathirundhom. Adukku keela oru moonu task kuduthu questions ketukanga adu enna nu paakalam. So task 1 la speaking activity. So read the passage and describe the two key contributions of Tipu Sultan to India and England. Justify why you consider them as the key contributions. Appdin ketirukanga. So idoda answers paakala. So Tipu Sultan, he was also known as Tipu Sahib or the Tiger of Mysore. So he was the ruler of the kingdom of Mysore and he introduced a number of administrative innovations during his rule, including a new coinage system and calendar and a new land revenue system, which initiated the growth of the Mysore silk industry. So the Tiger of Mysore nu sonna and Tipu Sultan da nariya innovations avaroda ruling period appo kondaru, nariya coinage system introduce pannaru, calendar introduce pannaru, land revenue system nariya introduce panni and Mysore vandu or silk industry and alavukku or trade la famous aaknadhu ivartha. So idu or contribution, mukkiyamana contribution solla. And he expanded the iron cased Mysorean rocket and commissioned the military manual Fathul Mujahideen. So he deployed the rockets against advances of British forces and their allies during the Anglo-Mysore wars, including the Battle of Pollilur and Siege of Srirangapatnam. These were the contributions of Tipu Sultan, and because of this only an ambitious economic development program was established and Mysore served as a major economic power with some of the world's highest real wages and living standards in the late 18th century. So இவரோட இன்னொரு கான்ட்ரிபியூஷன் பார்த்தா, ஃபர்ஸ்ட் இந்த சில்க் இண்டஸ்ட்ரி அந்த ட்ரேட் இதெல்லாம் அவரோட பார்ட்டிசிபேஷன் இருந்தாலும், ஹி வாஸ் கன்சிடர்ட் தி ராக்கெட் மேன் ஆஃப் இந்தியா. ஸோ அவர் தான் அந்த பேம்பூ ராக்கெட்லாம் ரீப்ளேஸ் பண்ணி அயன் கேஸ்ட் மைசூரியன் ராக்கெட்ஸ வேர்ல்ட் லெவலில் ஃபேமஸ் ஆகினாரு. இந்த பேசேஜ்ல நம்ம நிறைய பார்த்தோம். ஸோ அந்த ஆங்கிலோ மைசூர் வார்ஸ்ல அந்த பிரிட்டிஷ் போர்ஸை எதிர்த்து இவர் யூஸ் பண்ண அந்த ராக்கெட்ஸ்னால தான் ஒரு பெரிய இடம் பெற்றிருக்கு. ஸோ இந்தியாவோட பெருமை எல்லாமே வந்து அந்த மைசூரியன் ராக்கெட்ஸ் மூலமாக தான். ஸோ அதனால தான் அவர் ஒரிஜினல் ராக்கெட் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டும் தான் வந்து நம்ம திப்பு சுல்தானோட கான்ட்ரிபியூஷன் தான் நம்ம பார்க்குறோம். செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, டிஸ்கஸ் இன் குரூப்ஸ் அண்ட் கமெண்ட் ஆன் த ராக்கெட் டிசைன் அண்ட் கிராஃப்ட்மேன்ஷிப் ஆஃப் திப்பு சுல்தான் இன் கம்பேரிசன் வித் த ராக்கெட் டிசைன் தட் ஆர் பீங் யூஸ்ட் இன் த ப்ரெசன்ட் டே கான்டெக்ஸ்ட். அவர் இப்போ இருக்கிற ராக்கெட்டை விட அப்போ அவர் யூஸ் பண்ண அந்த ராக்கெட்டோட டிசைன் அந்த கிராஃப்ட்மேன்ஷிப் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ அதை டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட ஆன்சர்ஸ் இங்கே இருக்கு. ஸோ தி ராக்கெட்ஸ் ஹேட் அ சயின்டிஃபிக் டிசைன் அஸ் மெட்டல் டியூப்ஸ் ஃபில்ட் வித் கன் பவுடர் தேர் க்ளோஸ்ட் ஆன் ஒன் எண்ட் அண்ட் ஆன் த அதர் எண்ட் ஏ நாசில் வாஸ் ப்ரொவைடட் டு ப்ரொபல் த ராக்கெட் யூசிங் த கேசஸ் இட் எமிட்டட். ஸோ திப்பு டிசைன்ஸ் ஆல்சோ இன்கார்பரேட்டட் ஸ்வார்ட்ஸ் இன் த ராக்கெட் விச் சர்வ்ட் அ டியூவல் பர்பஸ் அண்ட் ஹீ ஹட் கிரியேட்டட் அ டெசிக்னேட்டட் ஃபோர்ஸ் டு ஆப்ரேட் த ராக்கெட் which was as much as 5000 men strong. So avaru use panna and rockets la and the metal tubes adula vande gun powder bamboo la use panna pola and the gun powder vande and alavukku load panna mudiyadhu. So and bamboo replace panni ivaru iron la rocket prepare pannanal da and the gun powder nariya load panna mudinjathu. So and the gun la vande pathina rocket la ore end and the nozzle opening irukum adu valiya da and the rocket oda gases emit aagum. ஸோ இதை தவிர அந்த திப்பு டிசைன்ஸ்ல அந்த ரைட் சைட்ல இமேஜ்ல நீங்க பாக்கலாம். ஸோ அதுல ஸ்வாடும் இன்கார்பரேட் பண்ணியிருந்தாரு. ஸோ டியூவல் பர்பஸா அதை சர்வ் பண்ணிச்சு. அண்ட் சாரி இங்க கிளிக் டு ஆட் டெக்ஸ்ட்னு அதை டெலிட் பண்ண மறந்துட்டேன். அண்ட் தீஸ் ட்ரூப்ஸ் தே ஃபயர்ட் ஹேண்ட் ஹெல்ட் ராக்கெட்ஸ் அண்ட் ஆல்சோ யூஸ் கார்ஸ் டு லான்ச் மல்டிபிள் ராக்கெட்ஸ் அட் த சேம் டைம். ஸோ அவங்க ட்ரூப்ஸ் வந்து நிறைய மல்டிபிள் ராக்கெட்ஸ் ஒரே டைம்ல அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணாங்க. அண்ட் லைக் த மாடர்ன் டே artillery units, these rocket troops were trained in calculating the range and trajectory of the rocket. So our different locations la at several locations in his territory Tipu set up workshops to perfect these rockets. Avangalukku nariya train up panni evlo doorathukku erinja evlo doorathukku adu pogu andha mari calculative training la kuduthe andha craftsman well trained persons aaknadhu indha Tipu oda talent appdin sollalam. Innum andha craftsman oda கைவினை திறன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேத்து லாஸ்ட் பேக்கேஜ்ல சொல்லியிருந்தேன் இந்த டைகர் டாய் திப்பூஸ் டைகர் டாய்.
ஸோ அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க எந்த அளவுக்கு எஃபிஷியண்டாக இருந்தாங்க நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஸோ த லோக்கல் கிராஃப்ட்மேன் பிளே த ஹியூஜ் ரோல் இன் த டெவலப்மெண்ட் ஆஃப் தோஸ் ராக்கெட் யூசிங் த ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட். ஸோ அவ்வளோ கிராஃப்ட்மேனுமே அவங்க டேலண்ட்னால ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்னால தான் இவ்வளோ ஒரு என்னது ஒரு பவர்ஃபுல் ராக்கெட்டை அவங்களால உருவாக்க முடிஞ்சதுன்னு சொல்லலாம். அண்ட் தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர் இங்கே பார்க்கலாம். ஸோ சஜஸ்ட் டூ டிஃப்ரெண்ட் மெட்டல்ஸ் that can be used to increase the efficiency of rocket technology. So at present chromium, iron, cobalt இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So a rocket must withstand the strong forces, அது அந்த அளவுக்கு forces ஸ்ட்ராங்கா withstand பண்றதுக்கு அந்த launch அப்ப அந்த மெட்டல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற மெட்டல்ஸ் வந்து லைட்டா இருந்தா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். So for the main frame most rockets use aerospace grade aluminium or titanium. So since both metals are very strong and but lightweight, ஸோ அதனால அலுமினியம் அண்ட் டைட்டானியம் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க அந்த டூ மெட்டல்ஸ் தான். இதை தவிர ஃபியூச்சர் ராக்கெட் டிசைன்ஸ் ஆர் ஈவன் லுக்கிங் இன் டு யூசிங் கார்பன் காம்போசைட் ஸ்ட்ரக்சர்ஸ். ஸோ நிறைய நானோ டெக்னாலஜிலாம் டெவலப் ஆயிருக்கு. ஸோ கார்பன் காம்போசைட்ஸை கூட இப்போ ஃபியூச்சரில் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சூப்பர் அலாய்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 461 டிஃப்ரெண்ட் நம்பர் கிரேட்ஸில் இருக்கு. ஸோ அலுமினியம் ஹவவர் மெல்ட்ஸ் அட் த ஹை ரீஎன்ட்ரி டெம்பரேச்சர். ஸோ ஒரு ராக்கெட் நம்ம பூமிக்கு திரும்பி வரணும் அப்படின்னா ஹீட் ஷீல்டு டைல்ஸ் வேணும். அது சிலிக்கா ஃபைபர்ஸ்னால செய்யப்பட்டிருக்கும். ஸோ அதெல்லாம் கிரேட் இன்சுலேட்டர் தான் இருக்கிறனால அந்த சிலிக்கா ஃபைபர்ஸை கூட யூஸ் பண்ணால் நம்மளுக்கு எஃபெக்டிவ்னஸ் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் மெட்டல்ஸ் அண்ட் ஹைலி ஆப்டிமைஸ் சூப்பர் அலாய்ஸ் இதுதான் நம்ம இப்போது ஃபியூச்சரில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையவே டெவலப் பண்ணலாம். ஸோ வி ஆர் வெயிட்டிங் ஃபார் நாவல் மெட்டீரியல்ஸ். இன்னும் யாராவது கண்டுபிடிச்சா வி கேன் டெவலப் வெல் டிசைன் ராக்கெட். ஸோ காம்போசைட்ஸ் இன்னும் நிறைய சூப்பர் அலாய்ஸ் இதெல்லாம் வச்சு ஒரு வர்ச்சுவலி என்லெஸ் ஒரு ஜென்ரேஷன் வில் ஃபெசிலிட்டேட் த நியூ ஜென்ரேஷன்ஸ் ஆஃப் லான்ச் வெஹிக்கிள்ஸ் அண்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட் மோர் கேப்பபிள் அண்ட் ஃபிளெக்சிபிள் தேன் ஈவர் பிஃபோர். ஸோ இதுக்கு முன்னாடி திப்பூஸ் அந்த காலத்திலே அப்படி கண்டுபிடிச்சாரு. இப்போ உள்ள சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு நம்ம இன்னும் நிறைய டெவலப் பண்ணலாம். ஸோ இட்ஸ் ஆல் அப் டு யுவர் யங் சயின்டிஸ்ட் ஹேண்ட்ஸ். And fourth question, describe the original rocket man in comparison with the missile man of India. So, Tipu Sultan, the missile man ku compare panna sollirukanga. So, Tipu Sultan is known as the original rocket man of India who used Mysore rockets in the battle against the British. Ivadhan first namalukku rocket abindrada or different ana method la kandupidichiradnala ivarku indha title kuduthom. He was among the first one who used weaponized metal rockets. Adha squad oda iron and the அவுட்டர் மோஸ்ட் கவரிங் அயன்ல. ஸோ இதெல்லாம் வெப்பனைஸ்ட் மெட்டல் ராக்கெட்டை இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அண்ட் த பிரிட்டிஷ் ஹேட் டு ஃபேஸ் ஹெவி லாசஸ் இவருனாலதான் அந்த பிரிட்டிஷ்க்கு ஹெவி லாசஸே ஏற்பட்டுச்சு. வேற அப்துல் கலாம் பார்த்தீங்கன்னா ஹீ இஸ் நோன் அஸ் த மிசைல் மேன் ஆஃப் இந்தியா. ஸோ நிறைய அப்துல் கலாம் அந்த டிப்புவை பத்தி நிறைய வியந்து அவரோட விங்ஸ் ஆஃப் ஃபயர்ன்ற புக்ல அவர் நிறைய பாராட்டிலாம் எழுதியிருக்கிறாரு. அண்ட் ஹி வாஸ் அட்மைரிங் திப்பூஸ் இன்னோவேட்டிவ் டெக்னாலஜி. ஸோ அவர் திப்பு வந்து ரொம்ப ரசிச்சு அவரை பத்தி நிறைய தெரிஞ்சு படிச்சிருக்கிறாரு. ஸோ திஸ் அப்துல் கலாம் இஸ் நோன் அஸ் த மிசைல் மேன் ஆஃப் இந்தியா அண்ட் ஹீ பிளேட் த மெயின் ரோல் இன் இந்தியா ஸ்பேஸ் மிஷன் ப்ரோக்ராம். ஸோ இது ரெண்டு தான் டிஃப்ரெண்ட். ஸோ இன் இஸ் புக் விங்ஸ் ஆஃப் ஃபயர் அவர் திப்பு சுல்தானை எப்படி ஃபர்ஸ்ட் ராக்கெட் மேனாக வியந்து இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு அந்த புக்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பீப்புளுமே நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பீப்புள்ஸ். ஸோ அவங்களோட சர்வீசஸ் அண்ட் டெடிக்கேஷன் டு த ஒர்க் எல்லாமே நம்ம கற்றுக்கணும். அண்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், ஆன் வாட் பிரின்சிபிள் டஸ் ராக்கெட் சயின்ஸ் ஒர்க். ஸோ இது வந்து நியூட்டன் தேர்ட் லா அப்படின்னு சொல்லலாம். நியூட்டன் தேர்ட் லா என்ன சொல்லுதுன்னா ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தெர் இஸ் அன் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன். இது எல்லாமே நம்ம படித்தது தான். ஸோ இந்த கேஸ் ஆஃப் ராக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா த என்ஜின் எமிட்ஸ் ஹார்ட் பர்னிங் கேசஸ் இன் த டவுன்வர்ட் டைரக்ஷன். ஸோ ரைட் சைடில் பார்க்கலாம். ஸோ கீழே வந்து கேசஸ் வந்து அந்த நாஸில் வழியாக வெளியில் வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது அந்த கேசஸ் வந்து ஒரு ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த ஃபோர்ஸ்னால ராக்கெட் வந்து அப்வர்ட் டைரக்ஷனில் மூவ் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒரு பலூனை வச்சு நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ அக்கார்டிங் டு நியூட்டன் தேர்ட்லா நீங்கள் ஒரு பலூனில் நம்ம ஏர் ஃபில் பண்ணும்போது அந்த ஏரை நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது கீழே ஏர் ரிலீஸ் ஆகும், அந்த பலூன் வந்து மேலே போகும். ஸோ திஸ் இஸ் த சிம்பிள் ப்ராசஸ். ஸோ இந்த மாதிரி தான் ராக்கெட்டோட பிரின்சிபிளும் ஒர்க்கிங் பிரின்சிபிளும். ஸோ இதை இட் இஸ் ஈக்குவல் டு கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம். ஸோ நியூட்டன்ஸ் லாவை ஒரு டைரக்டாக
இந்த கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம்க்கு நியூட்டன்ஸ் இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ வென் எவர் டூ பாடிஸ் கொலைட் ஆர் கெட் செப்பரேட்டட், ரெண்டும் ஒரு ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன்ல பிரியும் போது த டோட்டல் மொமெண்டம் பிஃபோர் கொலிஷன் ஆர் செப்பரேஷன், அது சேரும் போதோ பிரியும் போதோ இட் இஸ் ஈக்குவல் டு தேர் டோட்டல் மொமெண்டம் ஆஃப்டர் கொலிஷன் ஆர் செப்பரேஷன். ஸோ இந்த லா அப்படி தான், நியூட்டன் தேர்ட் லா ஆஃப் மோஷன் அண்ட் ஆல்சோ கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம், இந்த பிரின்சிபிள் தான் ராக்கெட் வந்து ஒர்க். அந்த டாஸ்க் டூல ஃபேக்ட் ஆர் ஒபினியன் அப்படின்னு ஒரு ஃபோர் சென்டென்ஸ் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபேக்ட் அப்படின்னா ஒரு ப்ரூவ் பண்ணி ஒரு எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயத்த ஃபேக்ட்னு சொல்லுவோம், யாரோட ஐடியாவோ இல்லைன்னா கருத்தையோ நம்ம ஒப்பீனியன் சொல்லுவோம். ஸோ இந்த நாலு சென்டென்ஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், ராக்கெட் போஸ்டட் ஆஃப் ரேஞ்சஸ் அப் டு 2 கிலோமீட்டர் பிகாஸ் ஆஃப் த இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் ஹை குவாலிட்டி அயன். ஸோ இது வந்து ஃபேக்ட். அண்ட் திப்பு சுல்தான் இஸ் இந்தியாஸ் ஒரிஜினல் டெக்னோவேட்டர், இதையும் ஃபேக்ட்ன்னு சொல்லலாம். அண்ட் திப்பு எஸ்டாப்ளிஷ் ட்ரேடிங் ஹவுசஸ், அவரு கண்டிப்பா மைசூர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணனால அதுவுமே ஃபேக்ட் தான். ஸோ எதெல்லாம் ப்ரூவ் ஆயிருக்கோ அதெல்லாம் ஃபேக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அக்கார்டிங் டு நரசிம்மா அப்படின்றது வந்து அவரோட ஒப்பீனியனை சொல்றதுனால இந்த ஃபோர்த் சென்டென்ஸ் வந்து ஒப்பீனியன் சொல்றோம். அண்ட் டாஸ்க் த்ரீல, வாட் இஸ் யுவர் ஒப்பீனியன் அபவுட் திப்பூஸ் டெக்னிக்கல் எக்ஸ்பர்டைஸ், அவரோட டெக்னிக்கல் ஸ்கில்ல பத்தி கேட்டிருக்காங்க. ரெண்டு ரீசன்ஸ் கேட்டிருக்காங்க, இதை தவிர ஒரு ஃபைவ் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டெய்லி லைஃப்ல இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேராகிராஃபை பத்தியே நான் இந்த எக்ஸ்பிரஷன்ஸையும் சொல்லியிருக்கேன். ஸோ திப்பு த டைகர் ஆஃப் மைசூர், இன் மை ஒப்பீனியன் ஹி வாஸ் அ செகுலர் அண்ட் ப்ராக்ரெசிவ் கிங், ஸோ ஹூ வாஸ் கான்ஸ்டன்ட்லி ஆன் த லுக் அவுட் ஃபார் த பெஸ்ட் குளோபல் டெக்னாலஜி ஃபார் த கிங்டம். அண்ட் பிகாஸ் ஹி வாஸ் த ஃபர்ஸ்ட் மேன் டு டெவலப் ராக்கெட் டெக்னாலஜி ஈவன் இன் 17th சென்ச்சுரி அண்ட் ஆல்சோ லேட் த ஃபவுண்டேஷன் டு சில்க் இண்டஸ்ட்ரி, ஐ திங்க் ஹி வாஸ் அ பெஸ்ட் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட். ஸோ இதை நம்ம ரீசனாக எடுத்துக்கலாம். அண்ட் இன் மை ஒப்பீனியன் இந்த சென்டென்ஸ் எக்ஸ்பிரஷன்ஸை சொல்லியிருக்கேன். ஸோ ஐ திங்க் தட் த டைட்டில் த ஒரிஜினல் ராக்கெட் மேன் ஆஃப் இந்தியா, த டைகர் ஆஃப் மைசூர் இஸ் நோட் வர்த்தி டு த கிரேட் ரூலர் திப்பு சுல்தான். அண்ட் இன் மை ஒப்பீனியன் திப்பு வாஸ் அ செகுலர் அண்ட் பவர்ஃபுல் டேலண்டட் ரூலர் ஹூ வாஸ் டெவலப்ட் அவர் ராக்கெட் டெக்னாலஜி டு எ ஹை லெவல். சாரி, டெக்னாலஜி இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு, அது பார்த்துக்கோங்க. அண்ட் இட் சீம்ஸ் டு மீ தட் வித்தவுட் இஸ் இன்வென்ஷன் இந்தியா வுட் ஹவ் நாட் பீன் அச்சீவ் எனி திங் இன் ராக்கெட் டெக்னாலஜி. And I am convinced that Tipu's dream has been fulfilled and I feel absolutely certain that people will not forget great people like Tipu and APJ Kalam sir etc for their devoted courage to the nation. And thanks for watching. Next task board answers the next video la paapom, please wait. Suji's biology will always make your learning easy, so kindly share and subscribe to your my channel and tell to your friends also. Thank you, bye.